வணக்கம் எவ்ரிவன் அண்ட் வெல்கம் பேக் டு ஏஐபி தமிழ். நாங்கள் ரீசெண்டாக போன இந்த கேரளா ட்ரிப்போட எல்லா வீடியோஸுமே கேரளா சீரிஸ்ன்ற இந்த பிளேலிஸ்ட்டில் நான் போட்டு வச்சிருக்கேன். ஸோ நம்ம வீடியோஸ் பார்க்காதவங்க இந்த பிளேலிஸ்ட் போய் செக் பண்ணிட்டு வந்துருங்க. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் எப்படி போகலாம் அண்ட் எந்த சீசனில் போனால் நிறைய தண்ணி இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆஷிக் அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது கேரளா சீரிஸோட அதிரப்பள்ளி வீடியோ. கேரளாலேருந்து நம்ம அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா சாலக்குடி போகிறது தான். நீங்கள் ஒரு வேளை சென்னையிலேருந்து வரீங்கன்னா டேரெக்டாக திரிஷூர் போயிட்டு அங்கேருந்து சாலக்குடி அண்ட் தென் அங்கேருந்து அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் ரீச் பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் டேரெக்டாக சென்னை டு சாலக்குடி ட்ரெயினே இருக்குது. ஸோ நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்க ட்ரெயின்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் சாலக்குடி ரீச் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து சாலக்குடி டு அதிரப்பள்ளி டேரெக்டாகவே கவர்மெண்ட் பஸ்ஸும் நிறைய ஆட்டோஸும் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபால்ஸுக்கு நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும். அடல்ட்ஸ்க்கு 50 ருபீஸும் கிட்ஸுக்கு 20 ருபீஸும் அண்ட் கார் எடுத்துகிட்டு போனால் அதுக்கு ஒரு 50 ருபீஸ் அண்ட் பைக் எடுத்துகிட்டு போனால் அதுக்கு ஒரு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு டிக்கெட் எடுக்கும்போது வாழைச்சல் வாட்டர் ஃபால்ஸுக்கு சேர்த்து தான் டிக்கெட் கொடுப்பாங்க. அண்ட் நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அதிரப்பள்ளியோட ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட். இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் அதுவும் ரோட்லேயே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபால்ஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பக்கா வியூ ஒன்று கிடச்சிரும். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் கிளம்பி வந்த உடனே அதிரப்பள்ளியோட மெயின் என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துடுவோம். இதுதான் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட மெயின் என்ட்ரன்ஸ். அதுக்கப்புறம் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி ஒரு ஸ்லோப்பான ஏரியாவில் தான் நம்ம நடந்து போக வேண்டியிருக்கும். ரொம்ப சீனிக்கான வியூ கூட. கேரளாவில் ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்லாம் ரொம்பவே க்ளீனாக வச்சிருக்காங்க. இந்த வழி ஃபுல்லாக பாருங்க, அவ்வளோ க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சிருக்காங்க. அண்ட் வழக்கம் போல் நம்ம டாகி ஃப்ரெண்ட்ஸ் இங்கேயும் இருக்காங்க. அண்ட் கொஞ்சம் தூரத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்லோப்பான ஒரு ஏரியாவில் தான் நடந்து போக வேண்டியிருக்கும். அண்ட் உங்களுக்கு கால் வலிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் நடுவில் இருக்க இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸில் நடந்து வாங்க. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸில் 2 ஏரியா இருக்குது. ஒன்று வந்து வாட்டர் ஃபால்ஸுக்கு மேலே இருந்து பார்க்குற ஏரியா அண்ட் இன்னொன்று வந்து வாட்டர் ஃபால்ஸு கீழே இருந்து பார்க்குற இடம். இப்போ நம்ம போகிறது வாட்டர் ஃபால்ஸை நம்ம மேலே இருந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வியூ சீசன் இல்லாத டைமில் இங்கே தண்ணி எப்படி இருக்குன்றது தான் பார்க்குறீங்க. சீசன் டைமில் இங்கேயும் ஃபுல்லாக தண்ணி போகும். நம்ம வந்து ரொம்ப முன்னாடிலாம் போய் நிற்க முடியாது, அந்தளவுக்கு தண்ணி இருக்கும். ரைட் சைடில் கட்டையில் செஞ்ச ஃபென்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க யாருக்காச்சும் நடக்க முடியலனா அதை பிடிச்சிட்டு நடந்து போகலாம். இருந்தால் அது கொஞ்சம் டேஞ்சர் தான். அங்கேருந்து பார்த்தாலே நமக்கு அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட வியூ தெரியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே வந்து சீசன் டைம் இல்லாதனால இந்த இடத்துல தண்ணி கம்மியாக இருக்குது. அதுவும் இங்கே வந்து நிறைய பேர் குளிக்கவும் முடியும். ஸோ சீசன் இல்லாத டைம் யாராச்சும் போகிறீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா துணிலாம் எடுத்துகிட்டு போயிருங்க. நீங்கள் அங்கே போய் ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு எது சீசன் டைம் எது ஆஃப் சீசன் டைம்னு கரெக்டாக தெரியலன்னா இந்த வீடியோவில் கடைசியாக பாருங்கள், நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சீசன் டைமில் எக்ஸ்ப்ளோர் பண்ண பாருங்கள். அப்போ தான் இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட ஃபுல் பியூட்டி உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஆஃப் சீசன் டைமில் போனால் சும்மா போய் பார்த்துட்டு வர மாதிரி பார்த்துட்டு வரலாம், மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற வழி. அதாவது மெயின் ஃபால்ஸை நம்ம கீழே இருந்து பார்க்கறதுக்கு இந்த வழியாக தான் போக வேண்டியிருக்கும். இந்த வழி ஃபுல்லாக நிறைய கல் மண் தான் இருக்கும். அண்ட் கீழே போயிட்டு மேலே வரதுக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்கும். என்னால் இறங்கி ஏறிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வழியாக போங்க. அப்படி இல்லைனா நீங்கள் மேலேருந்தே பார்த்து என்ஜாய் பண்ணிடலாம். ஒரு குட்டி ட்ரெக்கிங் பண்ணி கீழே போகிற மாதிரி தான் இந்த பிளேஸில் எல்லாமே செட் ஆகிருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு வேளை கால் வலிச்சதுன்னா போகிற வழியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி சிட் அவுட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட போகலாம். பட் எல்லாமே கொஞ்சம் உடஞ்ச கண்டிஷனில் தான் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு 20 மினிட்ஸ் நடந்து கீழே வந்த அப்புறம் நம்ம கண்ணில் படுறது இந்த வியூ பாயிண்ட். அதாவது நம்ம மேலேருந்து கீழே இறங்கி வரோம்ல, அந்த வழியில் படுற வியூ பாயிண்ட் இது தான். இதை தாண்டி நம்ம கீழே போயிட்டா நமக்கு ஒரு பக்காவான கிளியரான அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸோட வியூ கிடச்சிரும். அண்ட் அகைன் சொல்கிறேன், இது ஆஃப் சீசனில் போனப்போ எடுத்த வீடியோ தான். ஸோ இதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேலேருந்து இறங்கி வரும்போது இங்கே கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியும். அண்ட் அகெயின் நம்ம மேலே போகும்போது தான் அந்த கஷ்டம் நமக்கு புரியும். உங்களால் இறங்கி ஏற முடியும்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இறங்கி வாங்க. அண்ட் அவ்வளோ கஷ்டம்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் ஏறி இறங்கிட்டாங்க, நிறைய குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ஏறி இறங்கிட்டாங்க. ஸோ வரவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி மேலே போகலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து முடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போனால் நமக்கு வாழைச்சல் வாட்டர் ஃபால்ஸ் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வாழைச்சல் வாட்டர் ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ். அண்ட் நம்ம ஆல்ரெடி வாங்கியிருக்க அந்த அதிரப்பள்ளிக்கு வாங்கின டிக்கெட்டே இங்கே காட்டினா போதும். இங்கே தனியாக டிக்கெட் எடுக்கணும்னு அவசியம் எதுவுமே கிடையாது. இந்த வாழைச்சல் வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிற அளவுக்கு பெருசாக இங்கே எதுவுமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான வியூ பாயிண்ட் தான். எல்லாரும் ஃபேமிலியோட வந்து சும்மா சில் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸ் தான் இது. அதை தாண்டி இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. இங்கே வாழைச்சல்லேருந்து போகிற தண்ணி தான் அங்கே அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை போய் ரீச் ஆகும். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கிட்டே இருந்து பார்க்க முடியுமே தவிர அங்கே அதிரப்பள்ளியில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே கிடைக்காது. கொஞ்சம் பக்கத்துலேருந்து இந்த மாதிரி நல்லா கிட்டேயே பார்க்க முடியும். அண்ட் நல்லா ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம். அண்ட் அகைன் சீசன் டைமில் இந்த இடமே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தால் சீசன் டைமில் மட்டும் வாங்க. மற்ற எந்த டைம் வந்தாலும் இந்த மாதிரி சுமாராக தான் இருக்கும். இந்த தண்ணி போகிற ஓரமே நமக்கு வந்து ஃபென்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அது வழியாகவே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு திருப்பி எக்ஸிட் வழியாக வெளியே வரலாம். அப்படின்னா நீங்கள் வந்த வழியாகவே திருப்பி போகலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இங்கே வந்து நிறைய குரங்குங்க இருக்கும். ஸோ போகிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. இப்போ நம்ம வாழைச்சல் அந்த அதிரப்பள்ளி ரெண்டுத்தையுமே பார்த்து முடிச்சாச்சு. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா சீசன் டைமில் இந்த 2 இடமே எப்படி இருக்குன்றதா பார்க்க போகிறீங்க. ஓகே, முதல்ல இந்த இடம் எப்போ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப நிறைய பார்க்கணும், அண்ட் இந்த நயகரா ஃபால்ஸ் மாதிரி நிறைய தண்ணியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மான்சூன் சீசனில் தான் வரணும். அதாவது ஜூலைக்கு அப்புறம் வர சீசன் எல்லாமே மான்சூன் சீசன் தான். நிறைய மழை வரும், அதுக்கேற்ற மாதிரி இங்கே நிறைய தண்ணியும் இருக்கும். ஸோ நீங்கள் ஜூலை டு ஃபெப்ரவரி வந்தீங்கன்னா சூப்பரான வியூ கிடைக்கும், நிறைய தண்ணி இருக்கும், செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். மற்ற சம்மர் சீசனில் எப்போ கிளம்பி வந்தாலுமே தண்ணி இந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணும்போது இதை மைண்டில் வச்சுட்டு பிளான் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஏஐபி தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதுக்கப்புறம் நான் போட போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னா அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, take care and goodbye.